வெல்கம் டு சாந்திஸ் குக் வேர்ல்ட். இன்னைக்கு நாம் ரொம்பவே சூப்பரான அரிசி மாவு புட்டு எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி புட்டு செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைங்கிறத ஃபர்ஸ்ட் நாம் இப்போ பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நான் இன்றைக்கி 250 கிராம் பச்சரிசி மாவு உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது அதில் கொஞ்சமாக ஹாட் வாட்டர் எடுத்து உள்ளே இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கிறேன். ரொம்ப ஃபஸ்ட்டே தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். இப்போ தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சமாக இந்த மாதிரி கைட்டு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நிறைய தண்ணி சேர்த்துட்டீங்க அப்படின்னா மாவு ஒரு மாதிரி கொழு கொழுன்னு ஆயிரும். அதனால் நீங்கள் பிசைய தான் தண்ணி சேர்த்துக்கணும். பச்சை தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்காது. ஸோ அதனால் ஹாட் வாட்டரே ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டே பிசைங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி கரெக்டாக இருக்குது. இப்போ அப்படியே பிசைஞ்சு விட்டீங்க அப்படின்னா புட்டு இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போது ஒரு அரை முடி அளவுக்கு தேங்காய் அந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி புட்டு குடம் வச்சு பண்ணலை, நார்மலாக வீட்டில் இருக்கக்கூடிய டம்ளர் வச்சு தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு 2 டம்ளர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் தேங்காய், 1 ஸ்பூன் புட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ மேலே வரைக்கும் வந்ததும் கொஞ்சமாக அமுக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கிளாஸ்லேயும் நம்ம ஃபில் பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் தேங்காய், 1 ஸ்பூன் புட்டு இப்படியே தான் சேர்த்துருக்கேன். இதுவும் மேலே வரைக்கும் வந்தது கொஞ்சமாக அமுக்கி விட்டுடலாம். ரொம்ப ப்ரெஷ் பண்ண வேண்டாம், கொஞ்சமாக அமுக்கி விட்டால் போதும். ஸோ இப்போ கிளாஸில் ரெடி பண்ணியாச்சு. இது நார்மலாக நம்ம ஏற்கனவே இட்லி பண்ணக்கூடிய அந்த பாத்திரத்தை தான் பண்ண போகிறோம். இப்போ இட்லி பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு அதில் எப்போதும் தண்ணி ஊற்றுற மாதிரி தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா ஹீட் வந்ததுக்கப்புறமா இட்லி தட்டில் இந்த மாதிரி துணி போட்டுட்டு நீங்கள் ஏற்கனவே கிளாஸில் எடுத்து வச்சுருக்க புட்டு இந்த மாதிரி கவுத்திக்கோங்க. இந்த மாதிரி ஒரு தட்டு தட்டினீங்க அப்படின்னாலே அந்த கிளாஸோட ஷேப்புக்கே அதில் கரெக்டாக வந்துடும். இதே மாதிரி 4 குழிலையும் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ பேலன்ஸ் இருக்க ரெண்டையும் நான் அதில் இந்த மாதிரி தட்டிக்கிறேன். ஸோ எல்லாமே தட்டியாச்சு. கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். நார்மலாக இட்லி குக் ஆகிறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்குமோ அதே டைம் தான் இதுக்கும் எடுக்கும். ஒரு 5 to 15 மினிட்ஸ் கழித்து எடுத்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஆவி பறக்க சூடாக புட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதான், அரிசி மாவு புட்டு ரெடி. ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே காட்டும். குக் வெல் அண்ட் டேஸ்டி. தேங்க்யூ.